Hi Join guys. the battle. Hi guys. Welcome to Join the battle. Rowdy Gamers. இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா டாப் 5 மிஸ்டீரியஸ் ஐடி பத்தி தான். Join the battle. Be the இதை legend. கட் பண்ணிரும். ஓவரா கத்திட்டடா. ஹாய். இது யாருன்னா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முக்கியமாக அந்த பெல் பட்டனை டங்குன்னு அடிச்சு விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதுதான் ஃபர்ஸ்ட் ஐடி 2505487622. சரியான பணக்கார பையனாக இருவான் போல். ஒரே ஒரு சீசன் மட்டும் விளாண்டுருக்கான், பார்த்துக்கோங்க. ஒரே ஒரு சீசன் மட்டும் ரைட் பாஸ் போட்டு பணக்கார ஐடி இருக்குதுன்னா பார்த்துக்கோங்க. ப்ரொஃபைல் இதெல்லாம் தொட்டு பார்ப்போம். ஓகே, கிளாசிக் தான் பேர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே நம்ம அடுத்த ஐடிக்குள்ளே போகலாம். 199784222583. ஓகே போட்டுடலாம். நான் இந்த வீடியோ பார்க்க எல்லோரும் ஒரு மனசு வச்சு ஒரு லைக்கை மட்டும் தட்டி விடுங்க கைஸ். பண்ணுற ஒரு லைக் வந்து அங்கே பாருங்கள் கைஸ். அப்பா வேற லெவலாக டாப்அப் இல்லை. இந்த ஐடி வந்து ஹேக் ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் அங்கே பாருங்கள், ஒன்றுமே காமிக்க மாட்டேங்க. அப்படி வந்துன்னா ஐடி ஹேக் ஆகிட்டு வந்து இந்த டைமண்ட் வந்து இதாக்கியிருக்கான். டைமண்ட் ஹேக் பண்ணியிருக்கான் கைஸ். வேறுங்க இந்த தலைமுடி தாங்க கைஸ், வேற லெவல் தரமான தலைமுடி. அதெல்லாம் எடுத்து வச்சுருக்கான். ஓகே லைக்கை பாருங்கள் கைஸ். 15 லெவலுக்கு 15 லைக். வேற லெவலாக வச்சுருக்கான் ஐடி என்ன. ஆனால் என்ன ஹேக் பண்ணிட்டான் தம்பியாப்பில். ஓகே நம்ம அடுத்த ஐடிக்குள்ளே போகலாம். ஓகே நம்ம அடுத்த ஐடிக்குள்ளே வந்தாச்சு. 32342467. இந்த ஐடி அப்படி என்ன அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. இந்த ஐடி வந்து ஹேக் ஆகிட்டு, அதாவது ஹேக்கர் வந்து பாருங்கள் ஹேக் பண்ணியிருக்கான். ஏதோ ஹேக் பண்ணியிருக்கான், அதான் ஐடி போயிட்டு. அந்த முக்கியமாக அந்த B2K காஸ்ட்யூமை பாருங்கள் கைஸ். B2K காஸ்ட்யூம் அந்த எலைட்டே போடலை, ஆனால் அந்த எலைட்டு வச்சுருக்கான் பாருங்கள் கைஸ். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா நீங்கள் போய் அடித்து பார்த்துக்கோங்க கைஸ். ஓகே நம்ம அடுத்த ஐடிக்குள்ளே போகலாம். அடுத்த ஐடி 25753123. ஓகே போட்டுடலாம். இந்த ஐடியா தான் முன்னாடி நான் வச்சுருப்பேன். கொஞ்சம் வித்தியாசமாக தமிழில் இறக்கி வச்சுருப்பேன். பாருங்கள் கைஸ், ஃபஸ்ட் 4th லைட் அந்த இது, அதுக்கப்புறம் செகண்ட் லைட் அந்த கேப்னா போட்டிருக்கான்னு இது காமிக்கவே மாட்டேங்க பாருங்கள் கைஸ். 3 சீசன் தான் லாண்ட்ருக்கான். 62 லெவல் 5000 லைக் பாருங்க கைஸ். ஐடி ஹேக்கர் கைஸ், ஹேக்கர். இந்த காஸ்ட்யூம் பாருங்க கைஸ், வேற லெவலில் தீன்னா பொறுக்கி. அந்த முக்கியமாக அந்த செகண்ட் லைட் கேப்பை பாருங்க கைஸ், அது எப்படி அவனுக்கு கிடச்சிச்சு, அதுதான் இங்கே முக்கியமான விஷயமே. ஓகே நம்ம அடுத்த ஐடிக்குள்ளே போகலாம். இதுதான் கடைசி ஐடி. அடுத்தது நாளைக்கு வீடியோ போடுறேன். ஓகே இதுதான் அந்த ஐடி. இது என்ன மிஸ்டீரியஸ்னா பாருங்கள், நம்ம டிஜே ஆடம் ப்ரிமிஸ் ஐடி வந்து ஹேக் ஆகிட்டு பாருங்க. ஃபஸ்ட் எலைட், செகண்ட் எலைட், தேர்ட் எலைட், 4th லைட். அவன் எலைட் பாஸ் போடுறதுக்கு டைமண்டே இல்லாமல் இருக்கான். இவன் என்னடான்னா எலைட் பாஸ் போட்டும் சேர்க்காமல் இருக்கான். இன்னும் ஒரு கால கொடுமை பார்த்துக்கோங்க கைஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் கைஸ். ஓகே, பாய் பாய். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ரவுடி கேமர்ஸ்.